ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ்நாடு சமையல். இன்றைக்கி வாங்க நம்ம சூப்பராக ஒரு இஞ்சி டீ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து மாட்டுப்பால் 1 லிட்டர் எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், பாலை வடிகட்டி எடுத்துட்டேன். எப்பவுமே மாட்டுப்பாலாக இருந்தால் வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாக்கெட் பாலாக இருந்தால் நீங்கள் எப்பயும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் 1 லிட்டர் பாலை வடிகட்டி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வடிகட்டி எடுத்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் முடியெல்லாம் இருக்கும் மாட்டோடது, அதனால் நான் எப்போவுமே பால் வந்து வடிகட்டி எடுத்துக்குவேண்ணா. இப்போது பால் காஞ்சாச்சு, நல்லா பொங்கி வர மாதிரி வரட்டுங்க பால். மறுபடியும் சிம்மில் வச்சு 2 நிமிஷம் கொதிக்க வச்சாலும் இன்னும் உங்களுக்கு டீ நல்லா டேஸ்ட் வரும். இப்போ பால் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நான் வேறு பாத்திரத்தில் டீக்கு தேவையான பால் எடுத்துருக்கிறேன். இப்போது டீ தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதித்து வரும்போது இப்போது இஞ்சி நல்லா க்ளீன் பண்ணி நசுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் இப்போ ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து சிம்மிலேயே வைங்க. நுர பொங்கி மேலே வரைக்கும் தான் வரும், ஆனால் பொங்காது. சிம்மில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், டீ ரெடி ஆகிட்டு வருது. டிகாஷன் இறங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வடி போட்டுடலாம். வடி கட்டியாச்சு. இப்போ சர்க்கரையை தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு கிளாஸுக்கு 1 ஸ்பூன் அளவு சர்க்கரை அளவு வச்சுக்கோங்க. இப்போ டீ ரெடி ஆகிடுச்சு நம்மளது. இப்போ கப்பில் மாற்றிக்கலாம். நான் அப்படி உங்களுக்கு காமிக்கிறதுக்காக அப்படியே நான் இது பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஆடையெல்லாம் இல்லாமல் எதுவும் இல்லாமல் இன்னொரு தடவை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராக நம்ம டீ ரெடி ஆகிடுச்சு. மார்னிங்கில் ஈவினிங்கில் நன்றி, நல்லா வணக்கம். ஜீரணம் ஆகிறதுக்கு சூப்பராக